தாமரை தமிழில் செய்திகள் வாசிப்பது கீதா. பாபநாசத்தில் பேரூர் அதிமுக சார்பில் 54வது ஆண்டு துவக்க விழா கொண்டாட்டம். எம்ஜிஆர், ஜெயலலிதா திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் 54வது ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு பேரூர் அதிமுக அலுவலகத்தில் பாபநாசம் பேரூர் செயலாளர் கோவி சின்னையன் தலைமையில் அதிமுகவினர் முன்னாள் முதலமைச்சர்கள் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா திருவுருவ சிலைக்கு அதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பாபநாசம் சாலையில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் பாபநாசம் மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தாமரை தமிழ் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்